தண்ணி இருக்குது சார். அதனால நாங்க வந்து இந்த வண்டியில உட்காந்து இது நல்லா இருக்குதாப்பா இது இப்படி தண்ணி நிக்குது. அப்புறம் ஓட்டு ஓட்டு ஆர்கே நகர் தொகுதிக்கு அலையிறாங்களே ரெட்டாளிக்கு. அம்மா நானே இப்படி வருமா? குழந்தை குட்டிங்களை வச்சு வீட்டுக்குள்ள பாரு, குழந்தை குட்டிங்களை வச்சு இப்படி அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம் நாங்க. வட்ட யாருன்னா எந்த எம்எல்ஏ தலைவர்கள் யாருன்னா வட்டங்க எல்லாம் உள்ள ஊட்டியும் பாரு. எங்க யாரும் பேட்டி கொடுக்குறாங்க, யாரும் வரலையா? நல்லா கேட்டு அனுப்புவேன் நான். சோறு தண்ணி இல்லாத அவஸ்தைப்படுறோம். அடுப்பத்தை வச்சு கூட சோறாக்க முடியாத கடல் போல வீட்டுக்குள்ள பாம்பு வேற. பாம்பு வருது பின்னால பவுராச்சு. அவங்க சீர் பண்ணாத பாம்பும் தேரும் பள்ளியும் எல்லாம் வருது இங்க. என்ன ஓட்டு கேட்க வராங்க அவங்க? ரெட்டாலை ரெட்டாலை இருக்குது, ரெட்டாலைக்குன்னு அலையிறாங்களே. அந்த ஆர்கே நகர் தொகுதி என்ன லட்சணம்? 126 சொந்த வீடு இருக்குது. 2000 வாடகை வீட்டுக்கா இருக்கிறாங்க. இந்த 126 ஓட்டுலையா ஓட்டு எப்படி வந்து வாங்குவாங்க இவங்க? இந்த அநியாயம் பண்றாங்களே இப்படி. பட்டா பட்டா பணம் கொடுத்தா பட்டா வரும்ன்றாங்களே. ஏன் இல்லாதவங்களுக்கு இந்த வீட்டுல எல்லாமே மெத்த வீடா இருக்குது. ஏழைங்க எத்தனை வீட்டுக்காரர் வரும்? 20 வீட்டுக்காரர் வரும். எங்களுக்கு இலவச பட்டா கொடுக்கறது. நாங்க பேங்க்ல வச்சு நாங்க கம்மி வட்டிக்கு வாங்கி நாங்க வீட்டை தூக்கி கட்ட மாட்டோம். நாங்க பட்டா எல்லாம் பணக்காரா இருக்கிறோம். எவ்வளவு பூ வித்தாதான் எங்களுக்கு சாப்பாடு. இன்னைக்கு பூ கூட எடுத்துட்டு போவாங்க உட்காந்துக்கிறோம் உள்ள குளிர்ல. நேரத்துல இருந்து சாப்பாடு செய்யல நாங்க. சாப்பாடு அப்படி தப்பி எடுத்து வந்தா தண்ணி வராத ஊரெல்லாம் சாப்பாடு வாங்குறதுங்க. தண்ணி வந்த ஊர் அப்படி உக்காந்துக்கிறோம். என்ன இது ஓட்டுக்கு இப்படி வரட்ட? யாருன்னா ஓட்டு கட்டு வரட்டும் அந்த பக்கம் இருக்குது. அப்ப வச்சுக்கிறோம் பாரு. அவங்களுக்கு 2000 ஓட்டு வாங்கிடுவாங்களா? வீடு ஃபுல்லா தண்ணி இருந்தா நாங்க எப்படி வாழ்றது? இந்த பள்ளத்தாக்கு தண்ணியும் போக மாட்டேது. காவால் லைன் போகவே மாட்டேது. எப்படி செய்யுது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படியா இருக்கணும். மழையில எதுக்கு ஒரு ஆட்சி எதுக்கு இருக்குது பாக்குறது இல்லையா? மழை காத்துல எப்படி இருக்குது, நகர்ந்து எப்படி இருக்கு, ஏரியாங்க எப்படி இருக்கு, சோறு துண்டுறாங்களா கத்துறோம். ஆனா இந்த மலைக்கு ஒரு ஆறுதல் பிளேஸ் ட்ரம் சோறு வரும். வேற எந்த குடுப்பனையும் கிடையாது. அது கூட இங்க கிடைக்குதா பாரு. அது கூட கண்டிப்பா எதுனா ஒரு ஆள் வருவாங்க, ஒரு ட்ரம்ல தூக்கிட்டு வருவாங்க. அவ்வளவுதான். இப்படித்தான் நார் நட சோத்தை வாங்கி சாப்பிட்டு நாளைக்கு தான் உட்காந்து இருக்கிறோம். ஆர்கே நகர் தொகுதி நேதாஜி நகர் ஏகேரியில் இருக்கு. இங்கே பார்த்தா எல்லாருக்கும் ஃபுல்லாக வீடுங்கள்லாம் தண்ணி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் தண்ணியில் மூழ்கி இருக்கு. நிறைய வீட்டுங்களில் தண்ணி பாம்பு இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த இடம். இதில் வீட்டு கூட இல்லாமல் வண்டியில் வந்து தங்கி இருக்க அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதான் பார்ப்பீங்க நீங்கள். இதோ அந்த வேன்லேருந்து இறங்குறவங்க தான் அந்த வண்டியில் தங்கி இருக்கவங்க. இது போல் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த இடம்லாம்.